அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலி. திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இன்று சிறப்பான ஒரு கவிதையும் கானத்தோடு உங்களை சந்திக்க நான் காத்திருக்கின்றேன். இன்றைய இந்த சிறப்பு கவிதையும் கானத்தினை எழுதி வழங்கியவர் திருவாளர் ரவிஷான் அவர்கள். தன்னுடைய அன்பு மகளின் அகவை நாளை முன்னிட்டு இந்த சிறப்பு கவிதையும் கானத்தை வழங்கியிருக்கின்றார். இதனை அருமையாக அழகான வரிகளோடு வழங்கிய திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கு முதல் அன்பு வாழ்த்துக்களை நாங்கள் அனைவரும் சேர்ந்து கூறிக்கொண்டு, இந்த கவிதையும் கானத்தினை தொகுத்து வழங்கும் வாய்ப்பினை எனக்கு வழங்கிய ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் மனமாற நன்றிகளை நானும் தெரிவித்துக் கொண்டு, அருமையான ஒரு பாடலோடு இணைந்துவிட்டு இன்றைய சிறப்பு கவிதையும் கானத்துக்குள் நுழைய காத்திருக்கும் உங்கள் அன்பின் நிரா சுரேஷ். இது உங்கள் அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலியின் கவிதையும் கானமும். பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே, பெண் பூவேவா, வா வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே, பெண் பூவேவா, வான்மிதக்கும் கண்களுக்கு மயிலிறகால் மயிடவா, மார்புதைக்கும் கால்களுக்கு மணிக்கொலுசு நானிடவா, வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே, பெண் பூவேவா. சில மகள் அழுகை போல் ஒரு சில்லென்ற சங்கீதம் கேட்டதில்லை, பொன்மகளின் புன்னகை போல் யுக பூக்களுக்கும் புன்னகைக்க தெரியவில்லை, என் பிள்ளை எட்டி வைத்த நடையை போல இந்த இலக்கண கவிதையும் நடந்ததில்லை, முத்துக்கள் தெரிக்கின்ற மழலை போல ஒரு 300 மொழிகளில் வார்த்தை இல்லை, தந்தைக்கும் தாயமுதம் சூரந்தனம்மா, என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே, வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே, பெண் பூவேவா. பிள்ளை நீலா பள்ளி செல்ல அவள் கையோடு என் இதயம் துடிக்க கண்டே, தெய்வ மகள் தூங்கையிலே சில தெய்வங்கள் தூங்குகின்ற அழுகை கண்டே, சிற்றாடை கட்டி அவள் சிரித்த போது என்னை பெற்றவள் சாயல் என்று பேசிக்கொண்டே, வெளிநாட்டு ஆடை கட்டி நடந்த போது இவள் இசையில்லாத மகள் என்று சொன்னேன், பெண் பிள்ளை தனியறை புகுந்ததிலே ஒரு பிரிவுக்கு ஒத்திகையை பார்த்து கொண்டேன், வா என்
என் தேவதை பொன்வாய் பேசும் தாரகையே பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூவேவா வான்மிதக்கும் கண்களுக்கு மயிலிறகால் மயிடவா மார்புதைக்கும் கால்களுக்கு மணிக்கொலுசு நானிடவா. அருமையான இந்த பாடலை தொடர்ந்து அழகான ஒரு பாடல் ரவிஷான் மாஸ்டர் அவர்களின் குரலில் தன் மகளுக்காக பாடிய அருமையான ஒரு பாடலை கேட்டு மகிழ்ந்தோம். இந்த பாடலை தொடர்ந்து இன்றைய சிறப்பு கவிதையும் கானமும் 21ஆம் தேதி மார்கழி மாதம் 2025 அவருடைய அன்பு மகள் துவாசிகா ரவிஷான் அகவை நாளை கொண்டாட இருக்கும் இந்த வேளையில் இந்த சிறப்பு கவிதையும் கானமும் வர காத்திருக்கின்றது. துவாசிகா ரவிஷான் அவர்களுக்கு அவருடைய அம்மா, அப்பா, அப்பம்மா, அண்ணா மற்றும் அவருடைய இரத்த உறவுகள், SRS தமிழ் வானொலியின் அனைத்து தொகுப்பாளர்கள் குடும்பங்கள், SRS தமிழ் வானொலி உறவுகள் அனைவர் சார்பாகவும், நிரா ஆண்டியின் குடும்பம் சார்பாகவும் இனிமையான அகவை நாள் நல்வாழ்த்துக்களை கோரி மகிழ்கின்றோம். இன்று போல் என்றும் மகிழ்வாக, ஆரோக்கியமாக, தொழிலில் சிறந்து விளங்கி அருமையான ஒரு வாழ்வுக்குள் நீங்கள் நுழைந்து பல்லாண்டு காலம் நிறைவாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறி மகிழ்கின்றோம். இன்றைய இந்த சிறப்பு கவிதையும் கானத்தை திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்கள் அன்பு மகளுக்காக வடித்திருக்கின்றார். அதில் வருகின்ற முதல் கவிதைக்குள் செல்கின்றேன். என் அன்பு மகளே, என் உலகம் நீயே. என் அன்பு மகளே, என் உலகம் நீயே. என் தாய் எனக்கு குழந்தை ஆனது. என் தாய்க்கு நான் தகப்பன் ஆனதும் உன்னால் தானே. என் தாய் எனக்கு குழந்தை ஆனது. என் தாய்க்கு நான் தகப்பன் ஆனதும் உன்னால் தானே. என் அன்பு தேவதையே, என் பெயர் சொல்லும் இசைக்கலை அரசியே. என் அன்பு தேவதையே, என் பெயர் சொல்லும் இசைக்கலை அரசியே. என் குலம் வாழ வந்த லக்ஷ்மியே, நீ பல்லாண்டு காலம் வாழியவே. என் குலம் வாழ வந்த லக்ஷ்மியே, பல்லாண்டு காலம் நீ வாழியவே. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என் மகளே. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என் மகளே என்று அந்த தந்தையின் ஆதங்க வரிகள் அன்பாக வடித்திருக்கின்றார். தன் அன்பு மகளுக்காக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி மகளும் தந்தையின் அந்த தாலாட்டு. தாயே தாயே மகளென வந்தாய் என்ற அந்த அருமையான வரிகள் கொண்ட தன் மகளே தன் தாய்க்கு நிகராக தன் வாழ்வில் வந்த குழந்தை என்ற இந்த பாடலை வழங்குகின்றார். இதோ. தாயே தாயே மகளென வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய். நீ லோகம் என்று ஆனாய் பெண்ணே, என்னை வாழும் தெய்வம் நீதான் கண்ணே. பெற்றது நானா இல்லை உன் மகனே நானம்மா. தாயே தாயே மகளென வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய். திருச்செல்வியே என் தேசம் நீ அடி,
திசை காட்டிடும் சுட்டும் வரலும் நீ அடி வைத்தாலும் இசை நீ அடி அடித்தாலும் மலரின் கொடி மகள் யாரும் இல்லாமல் வாழும் தந்தைக்கு உறவுகள் எல்லாம் மௌனமே தாயே தாயே மகளன வந்தாய் தந்தை சிந்தை நலமுற வந்தாய் பொருள் இல்லையே சிறு பொண்ணும் இல்லையே பணம் காசிலே இந்த பாசம் இல்லையே அன்பான மகள் வந்தார் அம்பானி நானாகிறேன் இந்த இன்ப மகாராஜ பெற்ற புது ரோஜா எலிசபெத் ராணியின் பேத்தியே தாயே தாயே மகளன வந்தாய் தந்தை சிந்தை நலமுற வந்தாய் நீயே லோகம் என்று ஆனாய் பெண்ணே என்னை ஆளும் தெய்வம் நீதான் கண்ணே பெற்றது நானா இல்லை உன் மகனே நானம்மா தாயே தாயே மகளன வந்தாய் தந்தை சிந்தை நலமுற வந்தாய் தந்தைக்கு என்றும் மகள்தான் தாயாக தோன்றுவாள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று நிரூபித்து இந்த கவிதையையும் அழகான ஒரு பாடலையும் வழங்கியிருக்கின்றார் ரவிஷான் மாஸ்டர். அதனைத் தொடர்ந்து அடுத்து வரும் கவிதை. உன் புன்னகை கண்டிட ஆசை, உன் குரல் கேட்டிட ஆசை, உன் புன்னகை கண்டிட ஆசை, உன் குரல் கேட்டிட ஆசை, உன் கஷ்டங்களை கரைத்திட ஆசை, உன் ஆசைகளை நிறைவேற்றிட ஆசை, உன் கஷ்டங்களை கரைத்திட ஆசை, உன் ஆசைகளை நிறைவேற்றிட ஆசை, உன் வாழ்வினை உயர்த்திட ஆசை, அன்பெனும் கடலில் எம்மை தள்ளி ஆழம் அறிய வைப்பவளே நீயே. உன் வாழ்வினை உயர்த்திட ஆசை, அன்பெனும் கடலில் எம்மை தள்ளி ஆழம் அறிய வைப்பவளே நீயே. உன் எண்ணம் எல்லாம் நிறைவேறி வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கிட வாழ்க பல்லாண்டு. உன் எண்ணம் எல்லாம் நிறைவேறி வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கிட வாழ்க பல்லாண்டு. இன்று போல் என்றும் நீ ஆனந்தமாய் வாழ்ந்திட ஆசை, இன்று போல் என்றும் நீ ஆனந்தமாய் வாழ்ந்திட ஆசை. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் மகளே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் மகளே. அவ்வளவு ஆசைகள் தன் மகளின் எண்ணங்கள் யாவும் நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த தந்தை தன் குடும்பம் சார்பாக அன்பு வாழ்த்துக்களை கூறுகின்றார். ஆமாம், வாழ்வில் அவருடைய தொழில்களில் சிறந்து இனியதான ஒரு வாழ்க்கையில் இணைந்து இன்பமாக மகிழ்வாக நிறைவாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த புன்னகை அரசிக்கு அழகான ஒரு பாடலை தந்திருக்கின்றார். போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா, பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் நொடி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா.
காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ சிரிப்பது நாட்டியமே. மூங்கிலே வரும் சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே. அன்புக்கு 100 ஆசைக்கு 100 முத்துக்கள் சூட்டி நான் காணுவேன். வா மகளே என்னை பார் மகளே, என் உயிரின் மொழி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் நொடி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. அம்மா என்று வரும் கன்று குட்டி அது தாய்மையை கொண்டாடுது. குக்கு என்று வரும் சின்ன குயில் தன் குழந்தைக்கு சோறூட்டுது. நெஞ்சோடு பாசம் வந்தாடும் போது கண்ணோடு நேசம் மாறாகுமே. நீ இன்றி இங்கு நான் இல்லையே, என் உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. தந்தையின் குரலில் அன்பான ஒரு பாடலை வழங்கியிருக்கின்றார் தன் பாசமான மகளுக்காக. அடுத்த கவிதைக்குள் நுழைகின்றேன். திருவாளர் ரவிஷான் அமுதா தம்பதிகளின் அன்பு மகள் துவாசிக்காக எங்கள் இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். மார்கழியில் மலர்ந்த மதிமுகத்தவளே, நின் வாழ்வில் என்றும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கட்டும். மார்கழியில் மலர்ந்த மதிமுகத்தவளே, நின் வாழ்வில் என்றும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கட்டும். தரணியிலே சகலமும் நின் வசப்படட்டும் தங்கமே. தரணியிலே சகலமும் நின் வசப்படட்டும் தங்கமே. வாழ்க்கை ஏற்றத்தை தேடி தொய்வின்றி செல்லட்டும். உன் வாழ்க்கை ஏற்றத்தை தேடி தொய்வின்றி செல்லட்டும். வெள்ளை உள்ளமே கொள்ளை அழகே, மழலை சிரிப்போடு மனதில் களிப்போடு மலர்போல் செழிப்போடு உதிரா புன்னகையுடன் நின் வாழ்வு என்றென்றும் சிறக்கட்டும். வெள்ளை உள்ளமே கொள்ளை அழகே, மழலை சிரிப்போடு மனதில் களிப்போடு மலர்போல் செழிப்போடு உதிரா புன்னகையுடன் நின் வாழ்வு என்றென்றும் சிறக்கட்டும். தேன் குரலில் இசை தந்திடும் தேவதையே, வாழ்க வளமுடன் வையகம் போற்றிட ஆள்க இவ்வுலகை அனைவரும் வாழ்த்திட. வாழ்க 100 ஆண்டு நோய் நொடிகள் ஏதும் அற்று. தேன் குரலில் இசை தந்திடும் தேவதையே, வாழ்க வளமுடன் வையகம் போற்றிட ஆள்க இவ்வுலகை அனைவரும் வாழ்த்திட. வாழ்க 100 ஆண்டு நோய் நொடிகள் ஏதும் அற்று. வாழ்த்தி மகிழும் நாம் அன்பான SRS தமிழ் வானொலி உறவுகள். அழகாக இந்த குழந்தையை வாழ்த்தி மகிழ்கின்றார்கள் அனைத்து SRS தமிழ் வானொலி உறவுகளும் இணைந்து.
வானம் வந்து சொல்லும் வாழ்த்துக்கள், அதிகாலை பூத்த பூக்கள் அவை கூறும் வாழ்த்துக்கள். Baby, let's party. Sweetie pie. Oh yeah. வானம் வந்து சொல்லும் வாழ்த்துக்கள், அதிகாலை பூத்த பூக்கள் அவை கூறும் வாழ்த்துக்கள். காற்று அது கொஞ்சம் வாழ்த்துக்கள், சில பட்டாம்பூச்சி ஒன்றாய் வந்து சொல்லும் வாழ்த்துக்கள். பூமி மடியில் நீயும் பிறந்து தவழ்ந்த நாள்தான் இன்று. மீண்டும் புதிதாய் கண்கள் மலர்வாய் பிறந்த நாள்தான் இங்கு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday you. வானம் வந்து சொல்லும் வாழ்த்துக்கள், அதிகாலை பூத்த பூக்கள் அவை கூறும் வாழ்த்துக்கள். இன்றைய வெண்வெளியில் உலவிய மேகங்கள் உன்னை வாழ்த்தட்டும். உன் பாதைகள் எங்கெங்கும் பல வானவில் தங்கட்டும். உன் கண்கள் மீதெல்லாம் தீனம் சோகம் வரட்டும். அழகே அழகாய் உன் நாட்கள் எங்கும் நந்தவனன் நாள்தானே. நெஞ்சமே நெஞ்சமே உன்மேல் போத்துவுமே என்றுமே. Happy birthday to you, happy birthday to you, happy birthday you. ஒவ்வொரு ஆண்டுக்கும் வயதுகள் போனாலும் வசந்தங்கள் கூடட்டும். நீ ஓவிய ரோஜா பூ அது வாடி போகாது. நீ அழகிய கவிதை தான் அது தினம் புதிது. உனக்கே உனக்காய் என் மூச்சுக்குள்ளே வாழ்த்தும் சத்தம் கேட்பாயோ. என்றென்றும் இன்று போல் எங்கும் நீ வாழ்க என் வாழ்த்துக்கள். Happy birthday to you, happy birthday to you, happy birthday you. வானம் வந்து சொல்லும் வாழ்த்துக்கள், அதிகாலை பூத்த பூக்கள் அவை கூறும் வாழ்த்துக்கள். காற்று அது கொஞ்சம் வாழ்த்துக்கள், சில பட்டாம்பூச்சி ஒன்றாய் வந்து சொல்லும் வாழ்த்துக்கள். வானமளவு அன்பு கொண்டு தங்கள் வார்த்தைகளால் வாழ்த்தி மகிழ்ந்தார்கள் SRS தமிழ் வானொலி உறவுகள். அடுத்ததாக ஒரு அருமையான வாழ்த்து. திரு ரவிஷான் அமுதா தம்பதியினரின் அழகான தங்கத் தாமரை துவாசிக்கு அன்பு நிறைந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்து செல்வ மகளே. ஆலமரம் போல் தழைக்கும் ஆனந்த குடும்பத்தில் அன்புக்கும் ஒற்றுமைக்கும் இலக்கணமாக இருக்கும் பாச குடும்பத்தில் பூத்த கனிவான பாச மலரே. ஆலமரம் போல் தழைக்கும் ஆனந்த குடும்பத்தில் அன்புக்கும் ஒற்றுமைக்கும் இலக்கணமாக இருக்கும் பாச குடும்பத்தில் பூத்த கனிவான பாசமலரே. உன் புன்னகையில் உறவுகள் தினமும் காண்பதோ சொர்க்கம். அழகும் அறிவும் ஆற்றலும் சேர்ந்தவளே. உன் புன்னகையில் உறவுகள் தினமும் காண்பதோ சொர்க்கம். அழகும்
அறிவும் ஆற்றலும் சேர்ந்தவளே, பெற்றோரின் உலகின் செல்லமே, உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகட்டும். எதிர்காலம் உனக்காய் வசப்பட, வாகை உன்னை தேடி வர, மனம் நிறைந்த இனிய வாழ்த்துக்கள். பெற்றோரின் உலகின் செல்லமே, உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகட்டும். எதிர்காலம் உனக்காய் வசப்பட, வாகை உன்னை தேடி வர, மனம் நிறைந்த இனிய வாழ்த்துக்கள். வருங்காலம் சிறந்து எல்லா வாழ்த்துக்களும் உன்னை வந்து சேர, இந்த இனிய நாளில் எல்லா சந்தோஷங்களும் உனக்கே. அழகான உன் வாழ்வில் 1000 இன்பங்கள் பெருகிட, பார்வோற்ற பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துக்கள் மகளே. வருங்காலம் சிறந்து எல்லா வாழ்த்துக்களும் உன்னை வந்து சேர, இந்த இனிய நாளில் எல்லா சந்தோஷங்களும் உனக்கே. அழகான உன் வாழ்வில் 1000 இன்பங்கள் பெருகிட, பார்வோற்ற பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துக்கள் மகளே. என்றும் வாழ்த்தும் SRS தமிழ் வானொலியின் அன்பு உறவுகள். SRS தமிழ் வானொலியின் அன்பு மகளுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். துவாசிகா ரவிஷான். என்றும் வாழ்த்தும் SRS தமிழ் வானொலி அன்பு உறவுகள். SRS தமிழ் வானொலி உறவுகளின் அன்பு மகளுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். துவாசிகா ரவிஷான். ஆமாம், இந்த செல்ல மகளுக்கு, குட்டி தேவதைக்கு, இசையரசிக்கு அனைத்து SRS தமிழ் வானொலி உறவுகள் மீண்டும் ஒரு அன்பு வாழ்த்தையும், இந்த இளம் குருவிக்கு ஒரு அழகான பாடலையும் தருகின்றார்கள். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you.
இதுவரை நேரமும் நீங்கள் அனைவரும் கேட்டு ரசித்து மகிழ்ந்தது அருமையான ஒரு சிறப்பு கவிதையும் கானமும். இன்றைய கவிதையும் கானத்தை எழுதியும் ஒருங்கிணைத்தும் வழங்கியவர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்கள். தன்னுடைய அன்பு மகளின் அகவை நாளை முன்னிட்டு இந்த சிறப்பு கவிதையும் கானமும் இடம்பெற்றது. இதனை வாசித்து அளிக்கும் வாய்ப்பினை எனக்கு வழங்கிய ரவிஷான் மாஸ்டருக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். அருமையான ஒரு கவிதையும் கானமும் சிறப்பாக உங்கள் மகளுக்கு அழகான வரிகளோடு பாசத்தை பொழித்து அற்புதமாக வடித்திருக்கின்றீர்கள். அழகான பாடல் தெரிவுகளையும் வழங்கியிருந்தீர்கள். உங்களுக்கு பாராட்டுக்களை நாங்கள் தெரிவித்து மகிழ்கின்றோம். 21ஆம் தேதி மார்கழி மாதம் 2025 தன்னுடைய 22வது அகவை நாளை கொண்டாட காத்திருக்கும் துவாசிகா ரவிஷான் அவர்களுக்கு அவருடைய அப்பா, அம்மா, அப்பம்மா, தாத்தா, பாட்டி, அண்ணா மற்றும் அவருடைய இரத்த உறவுகள், அவருடைய மாமன்மார், மாமிமார், சித்தப்பாமார், சித்திமார், சகோதரர்கள் அனைவர் சார்பாகவும் அனைத்து SRS தமிழ் வானொலியின் தொகுப்பாளர்கள் குடும்பங்கள் சார்பாகவும் அனைத்து SRS தமிழ் வானொலியின் அன்பு உறவுகள் சார்பாகவும் என்னுடைய குடும்பம் சார்பாகவும் சுரேஷ் அங்கிள், நிரா ஆண்டி, ராகவினா சார்பாகவும் உங்களுக்கு அன்பான இனிமையான அகவை நாள் நல்வாழ்த்துக்களை கூறி மகிழ்கின்றோம். கல்வியில் ஒரு சிகரத்தை தொட்டுவிட்டீர்கள். இன்னும் உங்கள் தொழிலில் பல சிகரங்கள் நீங்கள் தொட வேண்டும். உங்கள் இசைத்துறையிலும் பல பல மேடைகளை நீங்கள் கண்டு பல வெற்றிகள் அடைய வேண்டும். என்றும் உங்கள் அப்பப்பா, அப்பம்மா, உங்கள் தந்தையின் பெயர் சொல்லும் ஒரு இசை மகளாக நீங்கள் என்றும் வலம் வர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். அடுத்த வருடம் நீங்கள் புது வாழ்வுக்குள் நுழைய காத்திருக்கும் இந்த தருணத்தில் மீண்டும் மீண்டும் உங்களுடைய குடும்பம் சார்பாகவும் எங்கள் அனைத்து உறவுகள் சார்பாகவும் அன்பு வாழ்த்துக்களை. புது வாழ்வில் மேலும் சிறக்க வேண்டும். பெற்றோருக்கு பெயர் சேர்க்கும் ஒரு பிள்ளையாக நீங்கள் வாழ்வில் சிறந்து வளர வேண்டும் என்று மனமார வாழ்த்துக்களை கூறி மகிழ்கின்றோம். என்றென்றும் நீங்கள் திருமதி அமுதா ரவிஷானின் குழந்தை, ரவிஷான் மாஸ்டரின் பெயர் சொல்லும் இசை வாரிசு, அது என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று அன்பாக இத்தருணத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி மகிழ்கின்றோம். அனைவர் சார்பாகவும் மீண்டும் ஒருமுறை இன்றைய சிறப்பு கவிதையும் கானத்தை எழுதியும் ஒருங்கிணைத்தும் வழங்கிய திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கு எங்கள் அனைவர் சார்பாகவும் அன்பு கலந்த பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இத்தனை மணி நேரமும் இணைந்திருந்து இந்த கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்து வாழ்த்திய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு கலந்த நன்றிகளையும் நான் கூறிக்கொண்டு இன்றைய இந்த கவிதையும் கானத்தில் இருந்து விடை பெற்று செல்கின்றேன். அழகான ஒரு பாடலை துவாசிக்காவுக்காக தவள விட்டு விடை பெற்று செல்லும் நான் உங்கள் அன்பின் நிரா சுரேஷ். நன்றி, வணக்கம் உறவுகளே. சொந்தமல்லோ நாம் பாடும் பாட்டு தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. சந்தோஷ சாரதியும் ஜன்ம தேடி வர செய்யும் சொந்தமல்லோ நாம் பாடும் பாட்டு தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இதுபோல சொந்தம் தந்ததா இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள்
பண்டிகை நம் வானில் வான வேடிக்கை இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம். அதிரடியாய் வாழ்ந்து நாம் காட்டலாம். சந்தோஷசாலி ஜன்மம் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ நாம் பாடும் பாட்டையும் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. சந்தோஷசாலி ஜன்மம் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ நாம் பாடும் பாட்டையும் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. நம்மை கண்டு ஊரின் கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும். தமிழில் உள்ள பிரிவென்ற சொல்லை நாங்கள் இங்கு அழித்திடுவோமே. வந்து வந்து மோதும் சின்ன சின்ன சோகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஊதும் போது ஓடி போகும். எங்களுக்குள் நாங்கள் செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்பதுண்டு. அள்ளி அள்ளி அம்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் காணலோ. சந்தோஷசாலி ஜன்மம் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ நாம் பாடும் பாட்டையும் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை நாள்தோறும் இங்கு பண்டிகை நம் வானில் வான வேடிக்கை இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்த்து நாம் சிரிக்கலாம். அதிரடியாய் வாழ்ந்து நாம் காட்டலாம். ஓ, கோடை வெயில் நேர இளநீரை போல இதமாகத்தானே நாங்கள் பேசுவோமே. சுமைகளை சுகமாயேற்போம், சுகங்களை சமமாய் பிரிப்போம். விட்டு தந்து வாழ நம்மை போல யாரு யாரு வண்டி கட்டிக்கொண்டு எட்டு திக்கும் தேடு தேடு. தூங்கும்போது கூட புன்னகைகள் மீண்டும் என்ன தங்கை தொட்டு தந்தாள் கண்ணீர் கூட தீர்த்தமாகும். இன்னும் சொல்ல வார்த்தை இல்லையாக மொத்தம் இந்த